நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு சொன்னால் ஜோஹன்ஸ்பர்கில் இருக்கிற பெரிய ஒரு சிட்டி. இந்த சிட்டியில் வந்து ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகுமாம், ராக்கெட் மாதிரி போகுமாம். அது மாதிரி ட்ரெயினில் இது வரைக்கும் போனதில்லை. சரி வாங்க என்னோட பயணிங்க இந்த ட்ரிப்பில் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இடத்தையும் ட்ரெயினையும் காட்டுறேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் இந்த வீடியோக்களை. உங்களை எல்லாரும் இந்த யூடியூப் சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். கோ வித் சா. சரி தொடர்ந்து இருங்க, சந்திப்போம். ஓகே, இப்போ ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கிறேன் ட்ரெயினில் போகிறதுக்கு. அப்போ எடுத்த பிறகு ட்ரெயின் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். சரியா? போகிறதுக்கு எத்தனை $112 இப்போ இங்கேத்த காசுக்கு. பிறகு இதுதான் அந்த கார்டு தந்துருக்காங்க. அந்த கார்டு எடுத்துக்கொண்டு இப்போ நாங்கள் போகிறோம் ட்ரெயினுக்கு. இந்த ஓப்பன் பண்ணிவிட்டு சரி இப்போ நாங்கள் அந்த ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போகிறோம். இங்கே தான் போகணும். எங்கே போகணும்னு தெரியாது. நான் போன பிறகு அந்த ஏரியாவை காட்டுறேன். ஆல்ரைட் நண்பர்கள், இந்த எங்களை ட்ரெயின் வருது. ஜோஹன்ஸ்பர்க்லேருந்து நாங்கள் போகிற ட்ரெயின் வந்திருக்கு. இந்த ட்ரெயினில் தான் நாங்கள் போகிறோம். சரி வாங்க, ட்ரெயினையும் காட்டுறேன், இடத்தையும் காட்டுறேன், போகிற இடங்களையும். ரைட், இப்படி ஒரு ட்ரெயினில் போனதில்லை. சரி, அங்கே யூஎஸ்லேயும் இப்படி போனதில்லை, இலங்கையிலையும் போனதில்லை. ஜெர்மனில் போயிருக்கேன். ஆனால் அந்த ட்ரெயின் ஃபாஸ்ட் ட்ரெயின் இல்லை, சும்மா நார்மல் ட்ரெயின் தான். சரி, இந்த நிறைய பேர் நம்ம ஏறுறாங்க, நாங்கள் ஏற போகிறோம். சரி தொடர்ந்து வா. சரி நண்பர்களே, இப்போ அந்த ட்ரெயின் போய்கொண்டிருக்கு, மூவ் ஆகிக்கொண்டிருக்கு. சரி, இந்த ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லாம் இருட்டாக இருக்குது பாருங்க, ஒன்றும் விளங்காது. ஏன்னா அண்டர் கிரவுண்டுக்குள்ள போய்கொண்டிருக்கோம். ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போகுது. சரி, இன்னொரு நாளைக்கு அந்த காதலை அடைக்கிற மாதிரி இருக்குது. அந்த அவ்வளோ எனக்கு என்ன தெரியும், அந்த ஸ்பீடுக்குள்ளே விளங்குதும் தெரியாது. சரி, அங்கால தான் இருட்டாக இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் விளங்குது இல்லை. சரி நண்பர்களே, தொடர்ந்து இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ, டேக் கேர், காட் பிளஸ் யூ, பாய்.